வெயில் பொழந்து கட்டிங். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சுட்டெரிக்கும் சூரியனோ ரேட் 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 டான் டான் டான். ஆக்சுவலி லைட்டாக துணியை போட்டுட்டு மண்டையில் இருக்கிற அந்த 4 முடியை கொஞ்சம் காய்ச்சிட்டு போகலான்னு வந்தப்போ இதை பார்த்தோங்க. சரிங்களா, இதை பார்த்தப்போ நான் இப்போ தான் வந்து நேத்ரா அப்படிங்கிற ஃபேஸ் ஆஃப் கண்ணகி இதில் வந்து நேத்ரா அப்படிங்கிற ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் வந்துட்டு அவங்க அந்த ஷெட் பண்ண அந்த டியர்ஸ் அது எந்த அளவுக்கு இது பண்ண அப்படி சொல்லிட்டு ஒரு இது பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்தப்போ தோணுச்சு. ஃபர்ஸ்ட் கலை, நேத்ரா, நதி, கீதா, அப்புறம் தான் தோணுச்சு அந்த மிச்சம் இருக்க 2 கண்டிப்பாக அதுக்கடுத்தும் நிறைய ஃபேஸஸ் ஆஃப் லைஃப் வந்து நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதாவது ஆப்வியஸ். சரிங்களா, ஸோ அந்தந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் எப்படி வந்து அந்த இதை வந்து அப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போய்க்கலாம். ஆக்சுவலி நம்ம தலைமை இருக்கான் பாருங்க, இதில் ஒருத்தன் ஒயிட் கலரு ஒரு கார்லி அழகா பிறந்தாப்புலங்க. இப்படி இருந்து இப்படியே இருந்து இப்படி போகி அப்புறம் அப்படி ஒரு காமெடி வரல, இப்படி போயிட்டு அப்படி வந்து அதையே அப்படி போயிட்டு அந்த மாதிரி இங்க இருந்து சாய்ங்கன்னு போய் அப்படியே பிறந்து அப்படியே வந்து, சாரி நம்ம துணி தெரியுது மன்னிச்சுங்க, அது ஸ்மைலி போட்டு மறைக்கலாமா என்ன பண்ணலாம், சரி பார்ப்போம். இப்படியே வந்து அப்படி வந்து அப்படி வந்து அப்படி வந்து அப்படி வந்து மறுபடியும் அப்படியே திரும்ப அப்படி வந்து அப்படி அந்த பறந்த விதம் வந்து செம்ம ஃபீல் கொடுத்தாப்புல. ஆக்சுவலி வந்து ஒரு இது பண்ணணும், காலையில் வந்து க்ளோசீஸ் பற்றி இது பண்ணிட்டு இருந்தோம். ஒரு சில டார்லிங்ஸ், வெரி சாரி நான் நேம் மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் இதாயிராதுங்க. கண்டிப்பாக யாருமே பார்க்க வேடா, நான் உண்மையிலே சொல்கிறேன். நான் தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்குலாம் இது பண்ணுவேனாலாம் தெரியல. ஆப்வியஸ்லி அன்பு வந்து இது பண்ணலாம், ஆனால் வந்து அது வந்து ஒரு விதமான ஒரு ஆஸ்பெக்டில் வாழும்போது அன்பை காமிச்சிடணும், அது ஒன்று இருக்குது. இன்னொன்றுன்னா அது ஒரு விதமான வந்து பார்த்தீங்களா, அது ஒரு விதமான கைண்ட் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட் தான். பாடுறா ஓடியா மீடியம் அது நமக்கு செட் ஆகுது, சரி பார்ப்போம் என்னன்னு தெரில. ஸோ அது தோணுச்சு. நிறைய டார்லிங்ஸ்லாம் இப்போ ஆக்சுவலி நான் எதுவுமே அவங்களுக்கு வந்து ஸ்கூல் டைமில் ஒன்றுமே நான் பண்ணது கிடையாது. பெட்ஸில் ஒரு டார்லிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்டிசியில் வந்து அவள் வந்து இது ப்ரொஃபஸராக இருக்கா. ஸோ இருக்காங்கன்னு சொல்லணும், பட் க்ளோஸினால அப்படிலாம் வராது. ஃப்ரெண்ட் டார்லிங்னா அப்படிலாம் வராதுல்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதுக்கும் அவளுக்கு பண்ணதில்லை. ஆனால் ஒரு தடவை அலுமினி இதுக்கு ஒரே ஒரு தடவை ஜனனி சொல்லிட்டு அவங்க கூடலாம் போனப்போ வந்து ஒரே ஒரு தடவை இது பண்ணப்போ அவள் அவ்வளோ இதாக வந்து என்னோட என் ஃப்ரெண்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப குட்டி சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன்ல, எனக்குள்ள அவ்வளோ இன்செக்யூரிட்டிஸ் இருந்திருக்கு. நான் யாருங்கிற அந்த ஒரு ஷேப்பிங். இப்போ இந்த கட்டை பாருங்க, இதுதான் இதுக்கும் அந்த அதில் இருக்கிற அந்த கம்பிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. கட்டை வந்து கம்பி ஆகணும்னு நினைக்கக்கூடாது, கம்பி கட்டையாகணும்னு நினைக்கக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு இப்போ இந்த கம்பி வந்து ஒரு ஃபார்ம், சிங்கிள் ஒரு ஃபார்ம், ஸோ ஒவ்வொன்றும் ஒரு ஃபார்ம். இதுவாகணும்னு நினச்சி இதுவாகணும்னு நினச்சிச்சுன்னா என்ன ஆகும், ட்ராஜடி ஆயிரும்ல. ஸோ அதே மாதிரி அப்போ சின்ன வயசுல இருக்கும்போது அப்போ நான் உண்மையிலே அவகிட்டலாம் வந்து கன்றாவியா வந்து எங்கள் அம்மாவுக்கு இப்படியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஒரு சில இஷ்யூஸ் இருக்குது, ஃபிசிக்கல் இஷ்யூஸ். பட் நானும் இன்னும் கொஞ்சம் அக்ரவேட் பண்ணி அந்த ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்னு சொல்லுவாங்கல்ல, கன்றாவி இப்போலாம் நினச்சா கேவலமாக இருக்குது அந்த மாதிரிலாம். ஆனால் அதெல்லாம் அவள் வந்து ஒரு பொருட்டாக இது பண்ணாமல் அவ்வளோ மெச்சூர்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவள் அதை வந்து ஸ்வீட்டஸ்ட்டாக எடுத்துக்கிட்டு என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி எங்கள் ஒவ்வொரு மிஸ்கிட்டெல்லாம் வந்துட்டு இன்னும் அதாவது என்னன்னா ஒரு சில பேருக்கு தெரியும், இன்னும் தெரியாத ஆப்வியஸ்லி இப்போ வந்து லெக்சரர்ஸ் அவங்கலாம் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்ககிட்டலாம் வந்து என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்லிங் லவ் பெட்ஸி அதான் சொல்கிறேன். தனித்தனியாக இது பண்ணுறேன்னு தெரியல பார்ப்போம், எனக்கு தோன்றதை பொறுத்து தான். சில டைம்ஸ் கண்டிப்பாக அவங்கக்கிட்டலாம் இப்போ அடிக்கடி கணக்கில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்கள்ட்ட நான் வெளிப்படுத்திடுவேன். பட் இவங்ககிட்டலாம் வந்து நான் வந்து நான் அப்படி போய் ஒவ்வொரு தடவையும் நான் இப்படி போய் சொன்னது கிடையாதுல்ல. அப்போது அதுக்கப்புறம் பார்த்தா தஸ்னீம், ஃபர்சானா இப்போலாம் அதாவது என்னன்னா அப்போ நம்ம அவங்கள ஒரு ஃபார்மில் நம்ம ஒரு பார்த்துருப்போம். பட் அதுக்கப்புறம் லைஃப் நமக்கு ஒரு த்ரோ கொடுத்ததுக்கப்புறம் தூரத்துலேருந்து அந்த பேர்ட் பார்க்கும்போது ஒரு ஃபார்ம், பட் ஆனால் பக்கத்தில் இருந்து பார்க்கும்போது அது ஒரு ஃபார்ம். ஸோ இப்போ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ மெச்சோர்டா, அவ்வளோ வந்து ஸ்பரிசத்தோட. ஸோ டார்லிங் லவ்ஸ் சில குட்டீஸ் உங்களுக்கும்
அதுக்கப்புறம் கப்புறம் கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லவர்ஸ் பேசுவாங்களே அப்புறம் அப்புறம் நமக்கு சுத்தமாக செட் ஆகாது. இப்போ இந்த கண்ணகி டார்லிங் ஒரு ஃபார்ம்ல இருந்தாங்க, இப்போ ஒரு ஃபார்ம்ல ஆடுறாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன ஃபார்ம்ல வேணுமோ லைஃப்ல செமையா அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கேன். ஒரு வாட்ஸ்அப் குரூப்போட அட்மின்ஜி அனிதா, சத்தியமா அந்த அந்த டார்லிங்க்லாம் நான் எதுவுமே நத்திங் ஐ ஹவ் டன். பட் இப்போ அவ்வளோ அன்பு தர்றாங்க. அதுக்கப்புறம் காயத்ரி லக்ஷ்மி வீரப்பன் சொல்லிட்டு இவங்க 2 பேர்லாம் த வே தே கேரிட் தெம்செல்ஸ், அவங்கள க்ரூம் பண்ண விதம்லாம் உண்மையிலே ஸ்கூல் டைம்லலாம் செம்மையாக இருக்கும். நான் பஞ்சப்பிரதே இப்போ நான் அப்படி தான் பஞ்சப்பிரதேசியாக இருப்பேன். அப்போலாம் அப்பயே அவங்கள அந்தளவுக்கு இது பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த ஸ்கை பார்க்கும்போது தான் அப்புறம் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இந்த இடம்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது அப்போல்லாம் உண்மையிலே இந்த மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லியிருந்தோம்ல. அப்போ நிஜமாலே சின்ன பிள்ளையா இருப்போ 1 இயர் எங்கள் அக்கா ஒருத்தவங்க ஹகிகா, அவங்கள்ட்ட நான் தெரில, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பார்த்துக்கலாம் தெரில. அப்போது அந்த அக்கா என்கிட்ட கேட்குறாங்க, ஒரு நைட்டு சரிங்களா, நைட்டா சாயங்காலம், ஆமாம் நைட் தான், இந்த வானத்தில் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே தேவாங்கு மாதிரி உட்காந்து நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் அன்கவுண்டபிள் ஸ்டார்ஸ் தானே இருக்கும், ஆப்வியஸ்லி நம்மளால கவுண்ட் பண்ண முடியுமா? கவுண்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு நான் பேர் சொல்லாத எத்தனையோ டார்லிங்ஸ் இருப்பீங்க. இப்போ ஒர்க் ஸ்பாட்லலாம் ஸ்ருதி, அவளை நான் சும்மா தான் நம்ம இது பண்ணுவோம். ஸோ அவளாம் அவ்வளோ ஒரு ஸ்பரிசம். ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக அப்புறம் ஒரு டார்லிங்லாம் ட்ரைனிங்க்கு வந்தா ஸ்ரீ பாரதின்னு சொல்லி, அவளுடைய மெச்சூரிட்டிலாம் நினச்சி நான் அவ்வளோ வியந்திருக்கேன். அப்படி உண்மையிலே நான் பேர் சொல்லாத நிறைய பேர் இருப்பாங்க. சாரி மன்னிச்சிருங்க, பேர் சொல்லலைன்னு இதான் நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நான் அவங்க பேர் சொல்லலான்மே நீங்கள் அவ்வளோ இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அப்போ நான் எப்படி தேவாங்க அதே மாதிரி இப்போயும் நான் கொஞ்சம் பரதேசி தான். அப்போ ஸ்டார்ஸை கவுண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஆமாம் இன்ஃபினிட்டி ஸ்டார்ஸ் இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஏதோ தெரியும். பட் ஸ்டார்ஸை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ அதான் சொல்கிறேன், அந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப்லலாம் நம்மளை ஒரு ஸ்பரிசத்தோட அரவணைச்சு நம்மளை கொண்டு போகிறதெல்லாம் அவ்வளோ பேர் அப்படி நிறையா பேர் அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. எப்படி நான் அவங்க பேர் சொல்லலானுமே நீங்கள் எனக்கு அவ்வளோ இம்பாக்ட் பண்ணியிருக்கீங்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்களும் அவ்வளோ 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 டார்லிங் இம்பேக்ட் இந்த யூனிவர்ஸ்க்கு பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அடிச்சு கொளுத்துங்க. இப்படி தான் நான் என்னத்தையாவது இது பண்ணிகிட்டே இருப்பேன் உங்களுடைய. அப்புறம் இந்த கண்ணகி இதில் அந்த நேத்ரா இதில் இது பண்ணும்போது ஒரு க்ளோஸி லவ் யூ கிரிப்ஸ் அவள் சொல்லியிருந்தா அவளுடைய வியூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாத்தையெல்லாம் நான் இது பண்ண மாட்டேன், ஏன்னா ஒரு சிலருக்கு தோணும், ஒரு சிலருக்கு அவங்களா உள்ள ஃபீல் பண்ணுவாங்க, பட் அவங்களுக்கு சொல்லணும்னு தோணாது. ஸோ எல்லாரையெல்லாம் அனாய் பண்ண மாட்டேன். இப்போ ரீசெண்டாக இவ கூட கொஞ்சம் இது அப்போ நான் சும்மா அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவள் சொன்னா, அது நம்ம இதில் அட்டாச் பண்ணுறோம். அவள் சொன்னா அவங்கவுங்க பக்கெட்டில் வாழ்வாங்க. அப்படிதான் அப்படி அப்படிதான் மீன் பண்ணியிருப்பா. அவங்க பக்கெட்டில் மீன் பண்ணுவாங்க. அந்த ஸோ சிம்பிளாக என்னன்னா இன்னொருத்தரோட பெட்ரூம்குள்ள போய் நம்ம பீப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ரீசெண்டாக ஏதோ ஒரு சில இதெல்லாம் நம்ம யூடியூப்ல இன்டர்வியூஸ் அந்த மாதிரிலாம் பார்க்கப்போ, ஏன் உங்களுக்கு குழந்தை என்ன வரல, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல, ஏன் அப்படி நீங்கள் ஈஸியாக கேட்டு போயிடுறீங்க. மேபி அது உங்கள் கடமையாக நினச்சிக்கிறீங்க, இல்லை அக்கறையாக நினச்சிக்கிறீங்க, ஏதோ ஒன்று நினச்சிக்கிறீங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஒருத்தருடைய அது அவங்க பேரண்ட்ஸையோ அவங்களையோ எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சில பேர் லைட்டராக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க, சில பேர் அதை எப்படி எடுத்துப்பாங்கலாம் தெரிய மாட்டேங்குது. ஸோ பார்த்துக்கோங்க, பார்த்து நம்ம நடந்துக்கிற விதம் நம்ம தெரியாமலே நிறைய இம்பாக்ட் பண்ணுவோம். ஸோ ப்ளீஸ் ஓகே, அட்வைஸ் பண்ணாங்கட்டிலாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஓகே பார்த்துருங்க. டாட்டா பை பை, சாரி, டேக் கேர், லவ் டு எவ்ரி ஒன். ஓகே, லாட்ஸ் ஆஃப் லவ்.